பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ். Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai. நேரில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஆக்டிவா ஸ்கூட்டி சிங்கிள் ஓனர் தான். இப்போ இது இடைக்கு போட்டு அம்மஞ்சலி இப்போ அது அந்த மாதிரியான நிலமெல்லாம் தான் இது இருக்குது. இந்த ஒரு வீட்டில் தானான்னு கேட்டால் கிடையாது. ஏகப்பட்ட வீட்டில் ஏகப்பட்ட வண்டிகள் இந்த மாதிரி வெள்ளத்தில் விட்டு இதுக்கு மேலே பயன்படுத்த முடியாது அப்படின்ற நிலமையில் அதை அப்படியே விட்டுறாங்க. இன்னமும் நிறைய மக்கள் அந்த தெருவில் இருந்து இந்த தெருவை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இந்த தெருவோடைய அந்த கனெக்ஷன் ஆனது கட்டாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பக்கம் யாருமே வர்றதில்லை. ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ ஒரு டேப்லெட் கூட இந்த பசங்களுக்கு எதுக்குமே கொடுக்கவே இல்லை. எல்லாமே வெளியில் தான் நாங்கள் கடன் வாங்கி தான் சாப்பிட்றோம். நாங்களே இந்த தண்ணியில் போயிட்டு வரதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ தான் கொஞ்சம் வத்தி இருக்குது. அதுவும் வந்து இந்த தெருவில் வந்து எதுக்குமே வரவே மாட்டாங்க யாருமே. நாங்கள் ஒரே நாள் தான் பால் எடுத்துன்னு வந்தாங்க இந்த சைடுக்கு. ஏன்னா இந்த தெருவில் ஒரு மெடிக்கல் கூட வரல இந்த தெருவில். நாங்களும் எல்லாருமே குழந்தைங்கள வச்சு இப்படியே போயிட்டு தான் கஷ்டப்பட்டு தண்ணியிலே தான் இறங்கி போகிறோம். குழந்தைங்கள ஸ்கூல் தூக்கி போகிறது கூட தண்ணியில் தான் தூக்கின்னு போனோம். தண்ணி வந்து பாம்பு ஆமை இதெல்லாம் வந்தது. ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருந்தோம் நாங்களாம். ஆனால் நாங்கள் வெளியே பார்த்தது வரைக்கும் இந்த இல்லாட்டு கருப்பாக கண்ணாடி விதிமா என்னான்னு தெரியல. நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. அந்த மாதிரி பாம்பு பார்த்துட்டு அதோட ஒன்றுக்கு ஒன்று நாங்கள் அலறிக்கு கசு வச்சிட்டோம். ஒரு பாய் ஒரு தண்ணி பாட்டில் ஒரு குடும்பத்துக்கு எந்த மூலைக்கு பத்து நீங்கள் நினைக்கிறீங்க? என்னத்தை பற்றும் என்னத்துக்கு சொல்கிறது நான். கலெக்டர் எப்போ வந்தாருன்னா நைட்டு வந்தார் கலெக்டர். காலைல வந்திருந்தாங்கன்னா இந்த லேடிஸ்லாம் போய் பேசியிருப்பாங்க. வந்தது நைட்டு வந்தார் பார்த்தாரு, அவ்வளோதான். அப்பயும் வந்து பெருசாக ஆக்ஷன் எடுத்த மாரியும் தெரில. அதுமாரி பெருசாக எதுவுமே பண்ணல ப்ரோ. யாருமே வந்து எட்டி பார்க்கல. ஒரே ஒரு பால் பாக்கெட் தான் கொடுத்தாங்க. வேறு எதுவுமே இங்கே வரவே இல்லை. சார், யமுனா நகரை பொறுத்த வரைக்கும் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வசிக்கிறாங்க. இப்போ நிலைமை நீங்களே பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் தேவைப்படுது, நீங்கள் ஆராய்ஞ்ச வரைக்கும் இங்கே என்ன நிலைமை இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வார காலமாக யாருமே வரல. கலெக்டர் கூட நேத்தா வந்து ஆய்வு பணி மேற்கொண்டுட்டு இப்போ வந்து சம்பு போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த காலதாமதம் ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. நேரில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஆக்டிவா ஸ்கூட்டி சிங்கிள் ஓனர் தான். இப்போ இது இடைக்கு போட்டு அம்மஞ்சலி இப்போ அது அந்த மாதிரியான நிலமெல்லாம் தான் இது இருக்குது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல 9 நாட்களுக்கு மேலே தண்ணி தேங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓனரை பொறுத்த வரைக்கும் இது வந்து எதிர்த்து வெள்ளம் நிப்பாட்டிருக்காங்க. ஆனால் வெள்ளம் வந்து தண்ணி மூங்கினதுக்கப்புறம் அவங்க அதை கண்டுக்காமல் விட்ட உடனே இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே அதை யூஸே பண்ண முடியாது அப்படின்ற நிலைமையில தான் இந்த ஆக்டிவா இப்போ இருக்குது. இப்போ இந்த ஆக்டிவா தூக்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா நிறையா பாம்பு பூச்சிப்பட்டை எல்லாமே அதில் போயிட்டு தங்கியிருக்கும். ஸோ இந்த ஒரு வீட்டில் தானான்னு கேட்டால் கிடையாது. ஏகப்பட்ட வீட்டில் ஏகப்பட்ட வண்டிகள் இந்த மாதிரி வெள்ளத்தில் விட்டு இதுக்கு மேலே பயன்படுத்த முடியாது அப்படின்ற நிலமையில் அதை அப்படியே விட்டுறாங்க. இன்னமும் நிறைய மக்கள் அந்த தெருவில் இருந்து இந்த தெருவை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இந்த தெருவோடைய அந்த கனெக்ஷன் ஆனது கட்டாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நிறைய மக்கள் வெளில நிற்கிறாங்க. நேர்களே, நாம் பார்த்த அந்த ஆக்டிவா ஸ்கூட்டியினுடைய ஓனர் வந்து இவங்க தான், சிங்கிள் ஓனர். நாங்கள் வரத்தங்காட்டியும் தண்ணி ஏறிடுச்சு. அது வெளியில் வேலைக்கு போயிருந்தோம். வீட்டுக்கு வரத்தங்காட்டியும் தண்ணி உள்ளே வந்துருச்சு. பசங்கள்லாம் வெளியில் நாங்கள் ட்ரெஸ்ஸே எடுக்காமல் வெளியில் போயிட்டோம். எப்படி அது உங்களால் சகிச்சிக்க முடியுது? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பக்கம் யாருமே வர்றதில்லை. ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ ஒரு டேப்லெட் கூட இந்த பசங்களுக்கு எதுக்குமே கொடுக்கவே இல்லை. எல்லாமே வெளியில் தான் நாங்கள் கடன் வாங்கி தான் சாப்பிட்றோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் வீடு எது? இந்த வீடு குடிசை வீடு. உங்கள் வீடு பாதுகாப்பாக இருக்கா இல்லை தண்ணி உள்ளே வந்திருக்கா? தண்ணி உள்ளே இருக்குது, வெளியில் இருக்கோம். நாங்கள் பார்க்கலாமா? பாருங்க. வாங்க. நேர்களே, இந்த ஸ்கூட்டி எடுத்து 1 மாதம் தான் ஆகுதான். 1 மாதம் எடுத்துட்டு அநியாயமாக இந்த தண்ணிக்கு வந்து தாரவாத்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி மோசமான ஒரு நிலைமையில தான் அக்கா வந்து வெளியே போயிட்டாங்களாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தாங்களாம். நேரில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீட்டை சேர்ந்த ஒரு குட்டி பையனோட சைக்கிள் தான் இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட 7 நாளைக்கு மேலே தண்ணியிலே ஊறி போனதால ஃபுல்லாக துரு பிடிச்சி இதுக்கு மேலே அந்த சைக்கிளை பயன்படுத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி நிலமையில ஆயிடுச்சு. அந்த பையன் எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பான். டெய்லி இந்த சைக்கிளை வந்து டியூஷன் போனோம், வெளில போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைக்கிளாக அவனுடைய கனவுகளும் துரு பிடிச்சி இத்து போயிடுச்சு அப்படின்றதான் ஒரு மோசமான உண்மையும் கூட. அக்கா, நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு என்ன பண்ணுறீங்க? நாங்கள் எல்லாருமே ஊரில் தான் போயிருந்தோம். தண்ணிக்கு வந்து வசதியே இல்லை. நாங்களும் பாப்பா வச்சுருக்கோம். போயிட்டு வரோன்னா இந்த தண்ணியில் உங்களாலே கஷ்டப்படுறீங்க. நீங்கள் ஒரு நாள் வந்ததுக்கு நாங்களே இந்த தண்ணியில் போயிட்டு வரதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ தான் கொஞ்சம் வத்தி இருக்குது. அதுவும் வந்து இந்த தெருவில் வந்து எதுக்குமே வரவே மாட்டாங்க யாருமே. நாங்கள் ஒரே நாள் தான் பால் எடுத்துன்னு வந்தாங்க இந்த சைடுக்கு. ஏன்னா இந்த தெருவில் ஒரு மெடிக்கல் கூட வரல இந்த தெருவில். நாங்களும் எல்லாருமே குழந்தைங்கள வச்சு இப்படியே போயிட்டு தான் கஷ்டப்பட்டு தண்ணியிலே தான் இறங்கி போகிறோம். குழந்தைங்கள ஸ்கூல் தூக்கி போகிறது கூட தண்ணியில் தான் தூக்கின்னு போனோம்.
அதோ அந்த வீட்டிலலாம் பக்கத்தில் பாப்பா வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கஷ்டம் தான் படுறோமே யாருமே. அது வந்து எல்லா தெருவும் போகிறவங்க இந்த தெருவுலேயும் வரணும். நாங்களும் இப்போ தான் இன்றைக்கி தான் தண்ணி இங்கே வரைஞ்சிக்குது. அதே மாதிரி எல்லாருக்குமே நல்லா சேவை பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு பாய், பெட்ஷீட்டு, ஒரு 5 கிலோ அரிசி கொடுக்குறாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு நிவாரணப் பொருட்களாக இது மட்டும் போதும்னு நினைக்கிறீங்களா? இது மட்டும் பத்தாது. ஏன்னா நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம். இதெல்லாம் பத்தாது. அதாவது வீட்டுக்குள்ளெல்லாம் போய் எல்லாமே பழா போயிடுச்சு. இது கொடுக்குறது எங்களுக்கு பத்தாது. எதனா கொஞ்சம் பார்த்து இந்த யமுனா நகருக்குன்னு எதனா ஒன்று ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் எல்லோரும். இப்போ அந்த எம்எல்ஏ, விஏஓ, தலைவர் அவங்ககிட்டலாம் முறையிட்டீங்களா? எதனா சொன்னாங்களா? சொல்லியிருக்கோம். அது என்ன செய்வாங்கன்னு தெரியல. எங்களுக்கு முதல்ல ரோடு வேணும் மெயினாக. ஏன்னா வந்து நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. நிறைய பாம்பு எல்லாமே வருது. அதெல்லாம் வந்து பாம்பெல்லாம் நிறைய இருக்குது இங்கே. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இப்போ நீங்கள் வீட்டை விட்டுட்டு போகும்போது எந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சுக்கா? எங்களுக்கு அந்த 3 படிக்கட்டு உள்ளே ஏறிச்சு. 3 படிக்கட்டு? 3 படிக்கட்டு உள்ளே ஏறி கிட்டத்தட்ட என் கழுத்து வரைக்கும். நாங்கள் வந்து இப்போ க்ளீன் பண்ணியிருக்கோம். க்ளீன் பண்ணி நாங்கள் இருக்கோம். இப்போதைக்கு கொஞ்சம் தண்ணி வரைஞ்சதால இருக்கும். இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல தண்ணி வடிஞ்சிருச்சு. இங்கே ஒரு அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி அங்கேயே தான் இருக்குது. அதிகமாக தான் இருக்குது. அப்போ வந்து எங்களுக்கே வந்து முட்டிக்கு மேலே இருந்து இடுப்பு அளவுக்கு இருந்தது இங்கே தண்ணி. அதெல்லாம் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருந்தோம் தண்ணியை வச்சு. தண்ணி இங்கே தேங்கி நிற்கும் போது நீங்கள் எந்தளவுக்கு கஷ்டப்பட்டீங்க? ரொம்ப கஷ்டப்பட்டோம். இறங்க முடியாத ஆம்பளைங்க தான் போய் அது ஒன்றும் வாங்கி அங்கே கொடுத்துருந்தாங்க. கரண்ட்டு வேற இல்லாத கஷ்டப்பட்டு கிடந்தோம். தண்ணி வந்து பாம்பு, ஆமை இதெல்லாம் வந்தது. ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருந்தோம் நாங்களாம். இந்த சாக்கடை தண்ணியிலேருந்து பாம்புகள் அதிகமாக வீட்டுக்கு வரும்னு சொல்கிறாங்க. பாம்புகள்லாம் பார்த்துருக்கீங்களா? நான் கண்ணால் பார்த்தோம். வீட்டு உள்ளே அந்த வாசி அந்த கேட்டு இருக்குதே அங்கே பார்த்தோம் கண்ணால். ஆனால் நாங்கள் வெளியே பார்த்தது வரைக்கும் இந்த இல்லாட்டு கண்ணாடி விரிமா என்னான்னு தெரியல. நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. அந்த மாதிரி பாம்பு பார்த்தோம். பார்த்துட்டு அதாட ஒன்றுக்கு ஒன்று நாங்கள் அலறுக்குன்னு கசு வச்சிட்டோம். அதுதான் நாங்கள் பார்த்தது. ஆனால் 3 தாட்டி இந்த வாசிப்பில்லையே பாம்பு பார்த்தோம். 3 தாட்டி. வீர கையில் பிடிச்சி வாழ்ந்துட்டு இருப்பீங்களா? என்னத்துக்கு பயந்துன்னு கண்டோம். பயந்துக்குன்னு தண்ணி போகிறதுக்கு கூட வெளியே வரத்துக்கு கூட பாத்ரூம் போகிறதுக்கு வர கஷ்டமாக ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ தான் 2 நாளாக கரண்ட்டு இருக்க நார்மலாக லைட்டு போட்டு வெளியே வர இருக்கிறோம். கது சாத்திட்டு உள்ளே தான் இருப்போம். எதுவும் எங்களுக்கு எந்த பிரச்சனை தான். ஆனால் இந்த சாக்கடை சேரி அன்றைக்கி போகும்போது தெரியல. ரோட்டு கொஞ்சம் ஏய்ப்புனாக்கா அதிகாரிங்களாம் வந்து பார்த்துட்டு அன்றைக்கி வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தண்ணி தேங்குதுன்னு தெரியுது, இடம் பள்ளமாக இருக்குது, அந்த இடத்துல ஏன் அவங்க வீடு கட்டுறாங்க, அவங்க மேலே தான் தப்புன்றாங்க. அவங்க மேலே எப்படி வசதிக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் வர முடியும். வசதி இல்லாத தான் நம்ம வர முடியுமா? வசதிக்கு தகுந்த மாதிரி தான் வர முடியும். இது திடுக்குன்னு இந்த மாதிரி மழை பெய்யும். நாங்கள் இந்த மாதிரி வந்து வீட்டு வந்து பிடிங்க பண்ண நமக்கு என்ன தெரியும். அங்கேனா போய் போய்க்கலாம் அப்படின்னு தான் வந்தோம். வந்த தவிர இந்த மாதிரி முன்னே நமக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ அந்த வீட்டில் இருக்க என்ன சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பாம்பே வந்துச்சு அப்படின்னா? ஆமாம், உண்மைதான். பாம்பெல்லாம் நிறைய வருது. இந்த மாதிரி இருந்தால் பாம்பு, தனி பாம்பு என்ன பண்ணோம், வீட்டுக்குள்ளே தான் வரும். அது பாருங்க, இந்த தண்ணியில் போய் வந்து எனக்கு எப்படி இருக்குது பாருங்க. இது தண்ணியில் போய் வந்த புண்ணா? தண்ணியில் போய் வந்த புண்ணியா? எங்கள் அம்மாவுக்கு பாருங்களேன், தண்ணியில் இந்த தண்ணியில் நடந்து அவங்களுக்கு ஒரு புண்ணே வந்து செப்டிக் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி தண்ணியில் தான் மக்கள் வந்து பயணம் பண்ணுறாங்க. நம்மளே அந்த தண்ணியில் தான் நடந்து வந்தோம். இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலை தான் இந்த யமுனா நகரை சேர்ந்த மக்கள் வந்து வச்சுட்டு இருக்காங்க. நிவாரணப் பொருளை வந்துச்சாமா? பாய் கொண்டாந்து கொடுத்தாங்கய்யா. ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்தாங்க. அன்னைக்கு 2 நாளுக்கு முன்னே சாதம் எடுத்தாந்து கொடுத்தாங்க. ஒரு பாய், ஒரு தண்ணி பாட்டில் ஒரு குடும்பத்துக்கு எந்த மூலைக்கு 10 நீங்கள் நினைக்கிறீங்க? என்னத்த 10 என்னத்துக்கு சொல்கிறது? நான் நம்ம குடும்பத்தில் 4 பேர் இருக்கிறோம். எப்படி சொல்கிறது? இது கொடுக்குறத வாங்கிக்கிறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. பிரதர், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ நாளாக இந்த தண்ணி தேங்கி இருக்கு? இதனால நீங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க? ப்ரோ ஒரு 10 நாளாக இருக்கும் ப்ரோ தண்ணி தேங்கி. எடுக்கிற மாதிரிலாம் தெரில. ஃபஸ்ட்டு ஒரு 4 பைப் போட்டு எடுத்துருந்தாங்க. கலெக்டர் வந்தாங்க. வந்து கலெக்டர் எப்போ வந்தாருன்னா நைட்டு வந்தார் கலெக்டர். காலைல வந்திருந்தாங்கன்னா இந்த லேடிஸ்லாம் போய் பேசியிருப்பாங்க. வந்தது நைட்டு வந்தார், பார்த்தாரு, அவ்வளோதான். அப்பயும் வந்து பெருசாக ஆக்ஷன் எடுத்த மாரியும் தெரில. அதுமாரி பெருசாக எதுவுமே பண்ணல ப்ரோ. இப்போது நேற்றுலேருந்து தான் பெரிய பைப் போட்டு இன்ஜின்லாம் இப்போ தான் எடுத்துன்னு வந்தாங்க. இப்போ தான் எடுத்துன்னு வந்து பெருசாக ஆச்சுன்னுக்கிறாங்க ப்ரோ. அதுக்கு முன்னாடி வந்து கரண்ட்டு வந்து ஒரு 2 நாள் தான் ப்ரோ ஆகுது. இதுக்கு மேலாம் கரண்ட்டும் இல்லை. போய் வெளியே சாமான் வாங்கிறதுக்கு, மளிகை சாமான் வாங்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிறோம் ப்ரோ. 6 நாளாக கரண்ட் இல்லாமல் எப்படி வாழ்ந்தீங்க ப்ரோ? அது ரொம்ப கஷ்டம்தான் ப்ரோ. மோட்ரு போட முடியல, குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை ப்ரோ. ஃபோனில் சார்ஜரும் இல்லை, கரண்ட்டும் இல்லை. இங்கேயே வீட்டு உள்ளே வந்து என்ன ப்ரோ பண்ண முடியும்? காலேஜுக்கும் சரியாக போக முடியல. தண்ணி அடிக்கிற தெரில. தண்ணியில் வந்து நிறைய பாக்டீரியாவும் இருக்குது. எனக்கே கொஞ்ச நாள் முன்னாடி டெங்கு வந்தது. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டு கொஞ்ச நாள் முன்னாடி தான் ப்ரோ வந்தேன் நான். உங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஏகப்பட்ட செடிகள் இருக்குது. இந்த ஒரு மாதிரியா ரொம்ப அழுக்கான சாக்கடை தண்ணி இருக்குது, இங்கே வரைக்கும் இருக்குது. நிறைய மக்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை பாம்பு, பட்டை, பூரா, பூச்சி ஏகப்பட்ட இருக்குன்றாங்க. ஓகே, அதனால உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு? பாம்பு வீட்டு மேலாம் ஏறி வருது ப்ரோ. என்ன பாம்பு?
தண்ணி பாம்பு தான் ப்ரோ. நாங்களாம் குழந்தைய வச்சுருக்கோம், பாம்புலாம் உள்ளே வருது, யாருமே வந்து எட்டி பார்க்கல. ஒரே ஒரு பால் பாக்கெட் தான் கொடுத்தாங்க, வேறு எதுவுமே இங்கே வரவே இல்லை. டாக்டர் கூட வர மாட்டேங்கிறாங்க, ஒரு மருந்து கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு தண்ணி தேங்கிருச்சு? எங்கள் வீட்டில் அது உள்ள வரைக்கும் வந்துருச்சு. உள்ள வரைக்கும் வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு. நீங்கள் அப்போ அந்த சமயங்களில் என்ன பண்ணீங்க? நாங்கள் உள்ளே தான் இருந்தோம், வெளியே வரவே இல்லை. 2 குழந்தை இருக்குது எனக்கு, 2 பசங்க தான். யாருமே வரல, நாங்கள் உள்ளே தான் இருந்தோம். எதுவுமே கொடுக்கல, இந்த பக்கம் யாருமே வந்து எட்டி பார்க்கவே இல்லை. யாருமே வர மாட்டேங்கிறாங்க, அது வரைக்கும் வராங்க, அப்படியே திரும்பிடுறாங்க. இந்தாண்ட இருக்கவங்களாம் என்ன பண்ணுறது, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த சைடு யாருமே வர மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கீங்க, ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி சுகாதாரற்ற முறையில் இருக்குது. இதில் 2 ஸ்டெப் நடந்து வச்சால எல்லா வியாதிகளும் வரக்கூடிய சூழ்நிலை. எப்படி நீங்கள் வாழ்றீங்க? பையனுக்கு அலர்ஜி மாதிரி உடம்பு ஃபுல்லாக வந்துருச்சு, குழந்தைக்கு வந்துருச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் நாங்கள் வரோங்க. சார், யமுனா நகரை பொறுத்த வரைக்கும் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வசிக்கிறாங்க. இப்போ நிலைமை நீங்களே பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் தேவைப்படுது? நீங்கள் ஆராய்ஞ்ச வரைக்கும் இங்கே என்ன நிலைமை இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார். தொடர்ந்து மழை பெஞ்சுன்னு இருக்கிற காலத்திலேருந்தே நாங்கள் வந்து தொடர்ந்து இதை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இங்கே வெள்ளத்துக்காக நியமிக்கப்பட்ட அமைச்சர் மதுரை பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள், நாங்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், இயக்கத்தினுடைய தோழர், ஒன்றிய செயலாளர் மற்ற எல்லோரும் வந்து நாங்கள் ரெகுலராக பார்த்துட்ருந்தோம். தண்ணி வந்து வடிகிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் ஒரு சிங்கிள் மோட்டர் வச்சு நாங்கள் அடிச்சுட்டு இருந்தோம். அப்போதுலேருந்தே மோட்ரு போட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த ஒரு சிங்கிள் மோட்ரு வந்து இதுக்கு போதலை. ஏன்னா இது வந்து ஒரு தாழ்வான பகுதி, இங்கே ஒரு செங்கல் சூளை இருந்தது. அதை வந்து சமன் பண்ணி அதை லேஅவுட் போடாமல் விட்டு போயிட்டாங்க. அப்படி வீடு கட்டுறதுனால அது ஆழமான பகுதி. இந்த காலப்போக்கில் இந்த என்ஹெச் இவ்வளோ உயரமாக ரோடு போட்டதுனால இந்த தண்ணி இந்த பக்கம் வடிகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆமாம், சாதாரண மழை பெஞ்சாலும் 1 மாதத்துல 1.5 மாதம் தண்ணி நிற்கும், இங்கே வருஷம் இங்கே நிற்கும். ஆனால் இந்த மாதம் அதிகமான மழைன்றதுனால நாங்கள் வந்து இப்போ துரித நடவடிக்கை எடுத்து அமைச்சர்லாம் வந்து அப்புறம் டிஆர்டி டைரக்டர்லாம் வந்து பார்த்து இப்போ இவ்வளோ மோட்டருங்களை ஹெவி இது வச்சு இன்றைக்கி வெளியேற்றிட்டுருக்கோம். 1 மணி நேரத்துக்கு 5 லட்சம் லிட்டர் 1 மணி நேரத்துக்கு வெளியேற்றம் செஞ்சு இன்னும் ஒரு நாட்களில் வடியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கி ஸ்பெஷலாக இதை உத்தரவிட்டு இதை வந்து இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் கூட வந்து பார்வையிடுறதா இருந்தது. இன்றைக்கி தொடர்ந்து அங்கே கூட்டம் நடக்கிறதுனால அவரால் வர முடியல, நாளைக்கு வரணும் இருக்கேன். மக்கள்கிட்ட பேட்டி எடுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணி எடுக்கிறதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அவங்க மும்முரமாக இயங்குறாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நிவாரணப் பொருட்கள் அப்படின்னு வரும்போது அது கொஞ்சம் கால தாமதமாகுது, ஒரு சில ஏரியாவுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க, 2வது தெருவில் இருக்கிற எங்கள் மக்களுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கு என்ன சார்? தொடர்ந்து நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்து தலைவர், கவுன்சிலர், சேர்மனு, வைஸ் சேர்மனு, இங்கே ஒன்றிய செயலர், நாங்கள் எம்எல்ஏ எல்லாமே கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து எல்லா பகுதியிலும் போய் நிவாரணத்தில் கொடுத்து தான் இருக்கோம். ஸோ 2வது தெரு 3வது தெரு போனால் சில பேர் பயப்படலாம். அந்த தாழ்வான பகுதியில் பள்ளத்தில் இடுப்பளவு தண்ணியில் மாரளவு தண்ணியில் போய் எடுத்து சங்கடப்பட்டது ஒன்றும் அவாய்ட் பண்ணிக்கலாமே தவிர வேண்டுமென்றே கிடையாது. தொடர்ந்து தொகுதி முழுக்க எல்லா நிவாரண பணிகளும் நிவாரண உதவிகளும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். பாயிலேருந்து அவங்களுக்கு படுக்கையிலேருந்து அரிசிலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே கொடுத்து தான் இருந்தோம். நம்முடைய பதிவுத்துறை அமைச்சர் தான் தொடர்ந்து இதை பண்ணிட்டு இருந்தாங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி மழைநீர் தேங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சம்மந்தப்பட்ட அதிகாரியாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? என்ன மாதிரியான கட்டமைப்பு கீழே இந்த ஏரியாவை கொண்டு வர போகிறீங்க சார்? இப்போ தாழ்வான பகுதியில் இருக்கிற இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப சிரமம் தான். இப்போது போன வருஷம் வரைக்கும் நகராட்சியில் வந்து சாதாரண மழைக்கே தண்ணி ஃபுல்லாக நிற்கும். மேல் தண்ணிலேருந்து நசரத்பேட்டை தண்ணி வந்து பூந்தமல்லி விழுந்து காட்டுப்பாக்கம் வரைக்கும் தண்ணி போகும். நாங்கள் போன வருஷம் அமைச்சர் நம்முடைய நகராட்சி அமைச்சர் நேரன் அவர்கள் வந்து நாங்கள் வந்து இந்த நசரத்பேட்டையிலேருந்து 400 அடி ரோடு ஒட்டியே ஒரு 4.5 கோடி ரூபாயில் செலவு பண்ணி பள்ளம் எடுத்து கல்குவாரியில் போய் தண்ணீர் விழுகிற அளவுக்கு, எதிர்காலத்தில் குடிநீருக்கும் பயன்படுற அளவுக்கு அந்த தண்ணியை தடுத்து திருப்பி விட்ருக்கோம். அதனால் பெரும்பான்மையான பூந்தமல்லி பகுதி இந்த பக்கம் இந்த முறை பாதிக்கப்படலை. அதே போல் நகராட்சியில் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் மழைநீர் கால்வாய் கொடுத்தாங்க, அதுவும் நாங்கள் கட்டி முடிச்சிருக்கோம். தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறையின் சார்பான ஒரு 10லேருந்து 20 கோடி ரூபா பணம் கொடுத்துருங்க மழைநீர் கால்வாய். அதிகப்படியாக இந்த ஆட்சியில் நான் வந்து 2.5 வருஷம் எம்எல்ஏ வந்து பார்க்குறேன். அதிகமாக மழைநீர் கால்வாய் தான் கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கான திட்டங்களை தான் நம்ம முதலமைச்சர் முன்னெடுத்து செஞ்சுருக்கார். அதனால் இன்றைக்கு ஓரளவுக்கு இவ்வளோ மழை பெஞ்சு தமிழ்நாட்டிலே அதிகமான 354 மில்லிமீட்டர் மழை பெஞ்ச பகுதி பூந்தமல்லி. இந்த பகுதியிலே வந்து இந்த அளவுக்கு தண்ணி வடிஞ்சிருக்குதுன்னு சொன்னாக்கா அது திமுக ஆட்சி எடுத்த முன்னெடுப்பு தான் காரணம். எதிர்காலத்தில் நாங்கள் இப்போ வந்து காட்டுப்பாக்கம், செந்நீர்குப்பம், நசரத்பேட்டை பகுதியில் மழைநீர் கால்வாய் கட்டுவதற்காக ப்ரொப்போசல் அமைச்சிருக்கோம். ஒரு 28 கோடி ரூபா ப்ரொப்போசல் அமைச்சிருக்கோம். அது அந்த பணம் வந்துச்சுன்னு சொன்னால் எப்படி இந்த பட்ஜெட்டில் வந்துச்சுனாக்கா நாங்கள் கட்டினா அடுத்த வருஷம் நாங்கள் ஒரு சொட்டு தண்ணி கூட எங்கே தேங்காத அளவுக்கு ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அது மாறும். அந்த பணிகளை திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார். இது வந்து உங்களுடைய வாக்குறுதி அந்த மாதிரி எடுத்துக்கலாமா? தைரியமாக நீங்கள் நம்பலாம். இது வாக்குறுதி இல்லை, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் செய்யக்கூடிய திட்டங்கள்.
அவர் சொன்னதை செய்யக்கூடியவர், செய்வதை தான் சொல்லக்கூடிய தலைவர். அந்த தாரகம் வந்து கலைஞர் எப்படி இருந்தாரோ அதை விட 2 மடங்கு அதிகமாக நம்ம இந்த முதல் அமைச்சர் செயல்பட்டு கொண்டு, அது மாத்திரம் இல்லை, 21 நவம்பர் 29 2021 நவம்பர் 29 பூந்தமல்ல வந்து இது பிரச்சனைகளை வந்து பார்வையிட்டு போனவர் தான் நம்முடைய முதலமைச்சர். பார்வையிட்டு எல்லா பகுதியிலும் நடந்தே சென்று பார்வையிட்டார். அப்போ போட்ட திட்டம் தான் எதிர்காலத்தில். அதனால் தொடர்ந்து வேலை நடந்து கொண்டு தான் இருக்குது. படிப்படியாக தான் எதையும் செய்ய முடியுமே தவிர உடனடியாக செய்ய முடியாது. அதுவும் குறிப்பாக யமுனா நகரை பொறுத்த வரைக்கும் மிக மிக பார்க்கலாம். நீங்களே இந்த ரோட் லெவலுக்கும் அந்த தண்ணி லெவலுக்கும் பார்க்கலாம். இது எல்லாமே செய்யணும். இது கூட பின்னாடி இப்போ வந்து நாங்கள் ஒரு கால்வாய் ஸ்டேட் ஹைவேஸ் கால்வாய் 10 கோடியில் கட்டிருக்கோம். அது கூட இணைச்சி நம்ம அடையாராத்தில் விடுற அளவுக்கு நாங்கள் சரி பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம டிஆர்ஏ டைரக்டர் நம்ம மற்றவங்களாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. நான் பண்ணிக்கலாம். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 1 வார காலமாக யாருமே வரல, கலெக்டர் கூட நேற்றா வந்து ஆய்வு பணியை மேற்கொண்டுட்டு இப்போ வந்து சம்பு போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க, இந்த காலதாமதம் ஏன் அப்படின்னு கேட்குறாங்க சார். சார் மற்றவர்களை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நான் தொடர்ந்து தினந்தோறும் இங்கே வந்து தான் போனேன். நான் வராத நாளே கிடையாது. மாண்புமிகு அமைச்சர், பதிவுத்துறை அமைச்சர், அவர் 2 முறை இங்கே வந்து போயிருக்காரு. அதே போல் நம்முடைய டிஆர்டிஏ அடிஷ்னல் கலெக்டர் சுகபுத்ரா அவரும் டெய்லி வந்து போயிருக்காரு. ஐபி மினிஸ்டர் பெரியசாமி அவர்கள் வந்து அவர் ஒரு நாள் வந்துட்டு போனார். தொடர்ச்சியாக நாங்கள் வந்துட்டுருக்கோம். நேர்களே, யமுனா நகரை சேர்ந்த மக்கள் வந்து இவங்களோட ஆதங்கத்தை கேட்டிருப்பீங்க. இவங்க ஆதங்கத்தையும் தாண்டி இவங்க ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. மற்ற இடங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணி வற்றினாலும் அவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் எல்லாமே அவங்க கிட்ட போய் சேருது. ஆனால் நாங்கள் இன்னமும் கஷ்டப்பட்டு இருக்கோம். எங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் எப்போ வரும், இந்த இடத்த எப்போ சீரமைச்சு கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த யமுனா நகரை சேர்ந்த மக்களுக்கு கண்டிப்பான முறையில் நிவாரணப் பொருட்கள் வழங்கணும். மற்றும் இந்த தண்ணி தேங்கி இருக்கிறத அப்புறப்படுத்தி இவங்க பழைய நிலைமைக்கு, சகஜ நிலைமைக்கு இவங்களோட வாழ்க்கை திரும்புறதுக்கு நீங்கள் ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்றதான் இந்த பகுதி மக்கள் மற்றும் நியூஸ்கிளிட்ஸோட கோரிக்கை. பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ். Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.